ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இந்த சேனி கிரேனில் உள்ள கம்ப்ரஸர் ரன்னிங் ஆகல, என்ன ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். வெல்கம் அவர் யூடியூப் சேனல். திஸ் இஸ் PHT பாரிஸ் HVAC Tech. இப்போ கம்ப்ரஸர் ரன்னிங் ஆகல, வெறும் புள்ளி மட்டும் தான் சுற்றிட்டு இருக்குது. இப்போ நம்ம கேஸ் செக் பண்ண போகிறோம். ஏன்னா கேஸ் எதுவும் இல்லை. மினிமம் கேஸ் இருந்தால் தான் கம்ப்ரஸர் ரன்னிங் ஆகும். இப்போ சுத்தமாக கேஸ் இல்லை. இப்போ நம்ம வந்து கேஸ் ஏற்றி கம்ப்ரஸர் செக் பண்ண போகிறோம், ஒர்க் ஆகுதா இல்லையான்னு. இப்போ வந்து நம்ம வால்வை எடுத்து இன்செர்ட் பண்ணுறோம். இன்செர்ட் பண்ணிவிட்டு மெனிஃபுல்ட் கேஜில் செக் பண்ண போகிறோம். காம்பவுண்ட் சைடில் ப்ரெஷர் வந்து கேஸ் ஏற்றணுன்னு ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இன்க்ரீஸ் ஆகும்போது கம்ப்ரஸர் ரன்னிங் ஆச்சுனாக்கா ப்ரெஷர் கீழே இறங்கணும். ப்ரெஷர் வந்து கேஸ் ஏற்றணும்னா ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இன்க்ரீஸ் ஆகும்போது கம்ப்ரஸர் ரன்னிங் ஆச்சுனாக்கா ப்ரெஷர் கீழே இறங்கணும். சப்போஸ் ப்ரெஷர் கீழே இறங்கலனாக்கா கம்ப்ரஸர் வந்து உள்ளே வந்து ரன்னிங் ஆகலை, பம்பிங் பிஸ்டன் வந்து ரொட்டேட் ஆகலன்னு அர்த்தம். கிளச் பிடிச்சா ஃப்ரண்ட்டில் உள்ள கிளச்சு வந்து காயில்ஸ் ரொட்டேட் ஆகும். அப்போ ரொட்டேட் ஆகும்போது கம்ப்ரஸருடைய ப்ரெஷர் வந்து கீழே இறங்கணும். அப்போ தான் கம்ப்ரஸர் ரன்னிங் ஆகுதுன்னு அர்த்தம். பட் இங்கே இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கிளச்சு மட்டும் தான் சுற்றுது, பட் கம்ப்ரஸர் பம்பிங் டவுன் ஆகலை. ஸோ இந்த கம்ப்ரஸர் வந்து பம்பிங் ஃபெயிலியர். இப்போ நம்ம வந்து இதை ரிமூவ் பண்ணிட்டு புதுசாக ஒரு கம்ப்ரஸர் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஃபில்டரும் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். ஃபில்ட்ரு கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணி ஆகணும் கம்ப்ரஸர் மாற்றும் போது. இப்போ நம்ம பழைய கம்ப்ரஸரை ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ புது கம்ப்ரஸர் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கம்ப்ரஸரை வந்து நான் செக் பண்ணிவிட்டேன், காயிலெலாம் பிடிக்குதா நான் செக் பண்ணிவிட்டேன். அதேமாதிரி ஆயில் வந்து அதில் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் ஆயில் இருக்கும். 250 ml ஆயில் வந்து அதில் இன்செர்ட் பண்ணணும். அப்போ எக்ஸ்ட்ரா எடுத்து ஆயில் அதில் இன்செர்ட் பண்ணிவிட்டேன். அதில் PAG 46 அந்த மாதிரி அதில் ஸ்டிக்கர் மென்ஷன் பண்ணிப்பேன் என்ன ஆயில் யூஸ் பண்ணுவோன்ட்டு. அந்த ஆயில் தான் யூஸ் பண்ண. அதில் சப்போஸ் கிடைக்கலனாக்கா 3GS ஆயில் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொத்தமாக ரெஃப்ரிஜரேட்டர் சைக்கிளில் பார்த்தீங்கன்னாக்கா 5 காம்பனண்ட் தான்: கம்ப்ரஸரு, கண்டென்சரு, ஃபில்ட்ரு, எக்ஸ்பென்ஷன் வால்வு, எவாப்ரேட்டர் காயில். பார்த்தீங்கன்னாக்கா வேப்பர் வந்து ரெட் கலரில் இருக்கும். இந்த இமேஜில் எனக்கு வந்து செக்ஷன் லைன், அதாவது ரிட்டன் லைன் பார்த்தீங்கன்னா லிக்விட் லைனு ப்ளூ கலரில் இருக்கும். ப்ரெஷர் செக் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம வேக்கம் போட்டே ஆகணும். இது பார்த்தீங்கன்னாக்கா அது சிங்கிள் ஸ்டேஜ் வேக்கம் மோட்டர். இது மாதிரி 2 ஸ்டேஜ் வேக்கம் மோட்டர் இருக்குது. அது பெரிய யூனிட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஆப்ரேட்டிங் கேபின் வந்திருக்கோம். இப்போ இதில் உள்ள ஏசி தான் ஒர்க் ஆகலை. இப்போ அதுக்கு நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கம்ப்ரஸரில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம சிஸ்டத்தை ஆன் பண்ண போகிறோம். ஏசி சிஸ்டம் தனியாக பேக் சைடில் இருக்குது. அதில் வந்து டிஸ்பிளேயில் வந்து உங்களுக்கு தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபேன் மோட் இருக்குது. அதை ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிவிட்டு ஃபேன் மோட் ஆன் பண்ண போகிறோம். ப்ளோவர் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கம்ப்ரஸர் லைன் ஆன் பண்ணால் தான் சீரலிங்லேருந்து கம்ப்ரஸர் போகும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கம்ப்ரஸர் ரன் ஆகும். இப்போ கம்ப்ரஸர் ரன் ஆனதும் கம்ப்ரஸர் வந்துட்டு பம்பிங் அதிகமாகும். இப்போ செக்ஷன் வந்து கேஸை ஃபுல்லாக செக் பண்ணிவிடும். ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் தான் கேஸ் ஏற்றிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கேஜ் வந்து ஃபுல்லாக கொஞ்சம் டவுன் ஆகிடும். 10 பாயிண்ட் தான் இருக்கும் கேஸு. 10 to 15 பாயிண்ட் தான் கேஸ் இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா 35 to 40 PSI வரைக்கும் நம்ம வந்து கேஸை ஃபில் பண்ண போகிறோம். ஃபில் பண்ணிவிட்டு லைனில் செக் பண்ண போகிறோம். வேலை முடிஞ்சு, அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோஸ்லாம் போடுறேன். Thank you watching my video.